பிரைஸ் த லார்ட். ஒரு மருத்துவமனையில் 2 கர்ப்பிணிகள் பிரசவத்துக்காக காத்திருக்கிறார்கள். 2 நாட்கள் ஆகியும் 2 பேருக்கும் பிரசவ வலி வரவில்லை. ஆனால் 2 பேரும் நல்ல நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். அம் ஒரே நேரத்தில் 2 பேருக்கும் பிரசவ வலி வருகிறது. 2 பேருக்கும் அழகான குழந்தை பிறக்கின்றனர். ஆனால் ஒருத்தர் அதில் இறந்து விடுகிறாள். உடனே இந்த தாய் அந்த தாய்க்காக காத்திருக்கிறாள். ஆனால் வந்த செய்தியோ, தாய் இறந்துவிட்டால் குழந்தை நன்றாக இருக்கிறது என்று கேட்டவுடனே, அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள். அந்த குழந்தைக்கு நான் பாலூட்டுகிறேன் என்று சொல்லி, அந்த குழந்தையை வாங்கி, அந்த குழந்தைக்கு பாலூட்டி, அந்த குழந்தையை வளர்க்கும் தாயாக இவள் மாறுகிறாள். கர்த்தருடைய வசனம் எப்படியா சொல்கிறது? ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன். கர்த்தரும் ஒரு தாயைப் போல நம்மை தேற்றி அரவணைத்து நம்மை வளர்க்கிற தாயாக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா.